வெல்கம் டு MSV கிச்சன். யாரெல்லாம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு நாம் மட்டன் ஃப்ரைடு மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சு எண்ணெயை சிறிதளவு ஊற்றிட்டு, எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு 2 ஸ்பூன் ஆயில் அதில் ஊற்றிக்கோங்க. பிறகு நறுக்கிய பெரிய வெங்காயம் அதை நல்லா சேர்த்து நல்ல பொன் நிறமாக வதக்கிக்கணும். இஞ்சி, சாப்டு ஜிஞ்சர், சாப்டு கார்லிக், பூண்டு, விதை நீக்கிய பச்சை மிளகாய் சாப்டு, அதுவும் இவற்றை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். பின்பு மஞ்சள் தூள் சிறிதளவு, கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகு தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன். இந்த பொருட்களை நல்லா ஒரு தடவை வதக்கிக்கணும். பிறகு நம்ம கழுவி வச்சிருக்க மட்டன், சாப்டு மட்டன் மின்ஸ்டு, இதையும் போட்டு நல்லா கலந்து வதக்கிக்கணும். இந்த கலவையை பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு பேனில் மூடி வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் போயிடும். பிறகு கொத்தமல்லி, புதினா இந்த கலவையோடு சேர்த்து நாம் இதை எடுத்து ஆற வச்சு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும். வாங்க அடுத்து நாம் அந்த மோமோஸுக்கான மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மைதா மாவு, சிறிதளவு உப்பு, சிறிதளவு பேக்கிங் சோடா, இவற்றை தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு வச்சுக்கணும். கடைசியாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கூட பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது நம்மளோட மாவும் தயாராகிடுச்சு. இப்போ மோமோஸ் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதை மாவை சப்பாத்தி கல்லில் எப்பயும் போல் சப்பாத்தி திரட்டுற மாதிரி ஒரு அகலமான பெரிய வட்டமாக உருட்டிக்கணும். இதை நம்ம ஒரு சிறிய அளவிலான ஒரு மூடியை கொண்டு அழகாக சர்க்கிள் மாதிரி சின்ன சின்ன சர்க்கிளை நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரே போல் ஒரே மாதிரி இருக்கணும் அந்த சர்க்கிள். பார்த்திங்கன்னா அப்போ தான் ஒரே மாதிரி ஈவனாக நம்ம மோமோஸ் நல்லா அழகாக இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். இந்த சர்க்கிளில் இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த மட்டன் கைமா பூரணம் இருக்குது இல்லைங்களா, அதை அழகாக இந்த மோமோஸ்க்கு நம்ம அந்த ஷேப்பில் மடக்கி, நம்ம கொழுக்கட்டெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி அழகாக அதை பண்ணி கொஞ்சம் தண்ணி வச்சு அதை அந்த சைடெல்லாம் ஒட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாது. எண்ணெயில் போட்டு வறுக்கும்போது நல்லா அழகாக வந்துடும். இப்போ நம்ம இதே மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்கிறதுல தேவை என்றால் சீஸ், அது ஆப்ஷனல், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் அதே மாதிரி தான் அந்த ஸ்ப்ரிங்கிள் இந்த மாதிரி அழகாக நாம் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும் அந்த மைதா மாவு. இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு கடாயில் டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு
எண்ணெய் அதை வந்து ஊற்றி மிதமான சூட்டில் அதை மோமோஸ் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பொரித்து எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாது, நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான மோமோஸ் சில நிமிஷங்கள்லேயேவும் ஹோட்டல் சுவையுடன் நம்மளுக்கு தயாராகிடும். இந்த மட்டன் மோமோஸில் நீங்கள் வேணும்னா சிக்கன் ஆட் போட்டுக்கலாம், மட்டன் இல்லைன்னா சிக்கன். வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றவங்க சைவக்காரங்க வெஜிடபிள்ஸ் என்ன வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். மட்டனுக்கு பதிலாக சிக்கன் அல்லது காய்கறிகள் இதை உபயோகப்படுத்தியும் நாம் இந்த வெஜ் மோமோஸ் அல்லது மட்டன் மோமோஸ் தயார் பண்ணலாம். பார்த்திங்களா, சுவையான கிறிஸ்பியான மட்டன் மோமோஸ் தயார். வாங்க இப்போ மட்டன் மோமோஸுக்கு ரெட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 4 காஞ்ச மிளகாய், ஒரு 2 தக்காளி. இதை வந்து பொடியாக நறுக்கிக்கங்க, பொடியால் ஒரு 4-5 பீஸாக நறுக்கிக்கங்க. இப்போது ரெட் சில்லி, காய்ந்த மிளகாய் மற்றும் தக்காளி இது ரெண்டையும் வந்து தண்ணியில் வேக வச்சுக்கணும். ஒரு 5 to 10 நிமிடங்கள் நன்றாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ எடுத்த பொருளை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்படி அரைச்சி எடுத்த இந்த விழுதை ஒரு வாணலியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி ஜிஞ்சர், இஞ்சி, நறுக்கிய இஞ்சி, பூண்டு, நறுக்கிய கார்லிக், சிறிதளவு நறுக்கிய வெங்காயம், இதை போட்டு வதக்கிட்டு நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை இது கூட நாம் சேர்த்துக்கணும். சோயா சாஸ் 1/2 டீஸ்பூன், வினிகர் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இந்த பொருட்களை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 2 to 5 நிமிடங்கள் சிம்மில் வச்சு ஒரு வதக்கி ஆற வச்சு ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவையான ரெட் சட்னி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியேவும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இதை நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெட் சட்னி மட்டன் ஃப்ரைடு மோமோஸ் சூப்பராக இருக்கா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.